जय राधा माधवा जय कुंज बिहारी। जय राधा माधवा जय कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरा वनचारी। यमुनतीरा वनचारी। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा। 18 நாட்களில் பகவத்கீதை நிகழ்ச்சியில லெவல் 1ல இன்னைக்கு அத்தியாயம் 7ல வந்திருக்க அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ண கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய அத்தியாயம் பாத்தீங்கன்னா 7வது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு அப்படின்றத கிருஷ்ணன் நமக்கு சொல்ல போகின்றார். இதுல மொத்தம் 30 ஸ்லோகங்கள் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்க? பிரபுஜி மாதாஜி வாசிக்கிறீங்களா? ஸ்கிரீன் தெரியுது இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசிங்க பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய நானாச்சன சலாக்கயா சஷ்யர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமயம் ததாதிஸ்வ பதாந்திகம் வந்தேயம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுருன் வைசாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான் விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஏ கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதோ கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பதருப்ஷ கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண இதாசாய ஜகத் இதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவாதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத் விஷே நமக. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இது நாமினே. நாமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी भाषात्य देश धारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा प्रभुजी. हरे कृष्णा.
நேற்றுக்கு வந்து நம்ம அத்தியாயம் 6 பார்த்தோம். நம்ம ஏற்கனவே பார்த்தது மாதிரி பகவத்கீதையில 18 அத்தியாயங்கள் இருக்கு. முதல் 6 அத்தியாயம் வந்து கர்ம யோகமாகவும், அடுத்த 6 அத்தியாயம் வந்து பக்தி யோகமாகவும், கடைசியாக இருக்கின்ற 6 அத்தியாயம் வந்து ஞான யோகம் அப்படின்றத பார்த்தோம். சோ நேத்து நம்ம வந்து கர்ம யோகத்தை பற்றி 6 அத்தியாயங்களை வந்து முடிச்சிருக்கோம். கடைசியான அத்தியாயத்துல வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, அஷ்டாங்க யோகா அப்படின்றத பத்தி நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார் நேத்து. அதுல எப்படி நம்ம முன்னேறணும், அதுல எத்தனை நிலைகள் இருக்கு, அஷ்டாங்க 8 விதமான யோகாசனத்தின் நிலைகள் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். எதற்காக மனதை கட்டுப்படுத்தணும், அப்பொழுதுதான் நமக்கு வந்து அதுல வந்து ஸ்திரமா உறுதியா நிலையா இருக்க முடியும். அப்படி நான் ட்ரை பண்ணி இந்த யோகங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி நான் வந்து தோல்வி அடைந்து விட்டால் என்னோட நிலைமை என்னவாக இருக்கும், ஒரு யோகியோட நிலைமை என்னவாக இருக்கும் அப்படின்ட்டு அர்ஜுனர் வந்து கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறார். அதற்கு வந்து பகவான் வந்து ஆன்சர் பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு மிக உயர்ந்த நிலையில இருந்து முடியாம போயிட்டு அப்படின்னாக்கா அவங்க ஒரு ஆன்மீக குடும்பத்தில் பிறப்பார்கள், ஒரு செல்வந்தர்களோட குடும்பத்தில் பிறப்பார்கள். அதனால அவங்களுக்கு மற்ற தேவைகள் இருக்காது, பகவான் பத்தின ஆன்மீக தேவை மட்டுமே இருக்கும். அதனால அவங்க வந்து அதுல போக்கஸ்டா இருப்பாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்த்தோம். நம்மவும் கூட போன பிறவில வந்து நம்ம பண்ணின பக்தியோட பலன் தான் இப்ப வந்து நம்ம இணைந்திருப்போம் இல்லையா? இன்னைக்கு சண்டே நமக்கு நிறைய மத்த விஷயங்களை நம்மள வந்து என்கேஜ் பண்ணிக்கலாம். இருந்தாலும் நம்ம வந்து இந்த 1 hour எப்படியாவது நமக்கு வந்து மத்ததெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம வந்து போக்கஸ்டா இருக்கோம் அப்படின்னாக்கா, இது வந்து போன பிறவியில் நம்ம செய்த பக்தியோட ஒரு பிரதிபலனா தான் நம்ம வந்து பார்க்க முடியுது இங்க. அடுத்து வந்து பக்தி யோகமே மிக உயர்ந்த யோகம் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு கடைசியா சொல்லி முடிக்கின்றார். ஞானியும் வந்து தன் ஒரு சுய இது இல்லாம, ஒரு பற்று இல்லாம அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு மனதை கட்டுப்படுத்தி என்னில் நிலைநிறுத்தி தான் இருக்கிறார்கள். இருந்தாலும் அவர்களை காட்டிலும் பக்தன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து எல்லா கடமைகளையும் செய்து கொண்டு பகவானுக்காக என்னோட கடமை செய்யறேன்ற ஒரு தாட்ல, அதுல அவங்களுக்கு வந்து நான் முன்னேறணும், எனக்கு முக்தி வேண்டும் அப்படியெல்லாம் அவங்க நினைக்கல இல்லையா? அதனால வந்து பக்தி யோகமே வந்து மிக சிறந்த யோகம். பக்தனே வந்து ஞானியை காட்டிலும் உயர்ந்தவன். அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார். பகவானுடைய லீலைகளை வந்து தேவர்கள் முனிவர்களாலும் கூட புரிந்து கொள்ள முடியாது, ஆனால் பக்தனால மட்டுமே வந்து புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பாக்குறோம். நம்ம வந்து பிரம்ம சம்ஹிதையை வந்து பிரம்மன் வந்து அவருக்காக வந்து பிரம்மதேவர் வந்து எப்படி பகவானோட அந்த நிலையை வந்து புரிந்து கொள்ள முடியாமல் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கடத்தி கொண்டு போய் மேகங்களுக்கு நடுவுல மறைத்து வைத்தார் இல்லையா? ஏன்னா அவரால் அதை வந்து கொஞ்சம் கூட டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. பகவான் வந்து சாட்சாத் பகவான், பிரபஞ்சத்துக்கோட ஒரு ஒரு மூலமே அவர் தான். அவர் எப்படி இன்னொருத்தர் வாயில இருக்கிற இதை அப்படி 2 கன்னத்திலையும் இடித்து அதை குடிக்கிறாரு, அவங்க சாப்பிடறதை எடுத்து இவர் சாப்பிடுறாரு, அதை அவரால் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. அதனால இது வந்து கண்டிப்பா வந்து சாக்ஷாத் பகவான் கிருஷ்ணரா இருக்க முடியாதுன்னு நினைச்சு அவர் என்ன பண்ணாரு, எல்லாரையும் கொண்டு போய் அந்த கார் மேகத்துக்கு நடுவுல வந்து ஒளித்து வைத்தார். அந்த லீலையில வந்து பாத்தீங்கன்னா பகவானே வந்து வியாபித்திருந்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்பதான் அவங்க வந்து பகவான் சொல்றது வந்து நமக்கு புரியுது, கிருஷ்ணர் சொல்றது என்னுடைய லீலைகளை வந்து பக்தன் ஒருவனால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். சோ எல்லா யோகங்களையும் விட பக்தி யோகமே வந்து மிக உயர்ந்தது அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 7வது அத்தியாயம். அதோட சுருக்கத்தை பார்த்துடலாம். இது நம்ம வந்து ஞான விஞ்ஞான யோகம். பகவானை பத்தின அறிவு நமக்கு வருது வந்து ஞானம். ஆனா அவரை எப்படி அடைவது? ஆத்மாவை பற்றி புரிந்து கொள்வது ஞானம், பரமாத்மாவை பற்றி புரிந்து கொள்வது விஞ்ஞானம். அவரை நான் எப்படி அடையணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அதை பத்தி பகவான் சொல்ல போறார். ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு அப்படின்றத வந்து இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இதுல மொத்தம் வந்து நமக்கு 30 ஸ்லோகங்களே இருக்கு. கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமையை வந்து முதல் ஸ்லோகத்துல இருந்து 3வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். பகவான் கிருஷ்ணர் அவருடைய ஆற்றல் பற்றி, அவர்கிட்ட இருக்கிற நம்ம ஏற்கனவே செஷன்ல கூட நம்ம பார்த்தோம். தாழ்ந்த சக்தி, உயர்ந்த சக்தி, 2 விதமான சக்தி இருக்கு. அது அவர் வந்து 4வது ஸ்லோகத்துல இருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் சொல்கிறார். அடுத்தது பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரிடம் எப்படி சரணடைதல் அப்படின்றத 13ல இருந்து 19வது ஸ்லோகத்துல பார்க்கிறோம். தேவர்கள் மற்றும் தேவிகளோட வழிபாடு, துணை தெய்வங்களோட வழிபாடு பத்தி 20ல இருந்து 25வது ஸ்லோகம் வரைக்கும் பார்க்க போறோம். தியான ஸ்லோகம் பிளஸ் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? பிரபுஜி மாதாஜி வாசிங்க. நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக. அத்தியாயம் 7 ஞான விஞ்ஞான யோகம். ஸ்ரீ பகவான் உவாச.
மய்யா சக்த மனா பார்த்த யோகம் யுஞ்சன் மாத் ஆஸ்ரயக அசம்சயம் சமக்ரம் மாம் யதா யஸ்மி தச்சுருணு. ஹரே கிருஷ்ண ஹரே பிரபுஜி. கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ரித்தாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக. இதை கேட்டதுக்கு அப்புறம் வேற எந்த உயர்ந்த ஞானமும் இல்லை. எப்படி நம்ம பகவான் கிட்ட பற்றுதல் கொண்டு அந்த மனதோடு அவரை பற்றிய முழு உணர்வில் இருக்க போகின்றோம். அது போல அந்த யோகத்தை பயில்வதன் மூலமாக என்ன பலன் கிடைக்க போகின்றது, அப்படி பயில்வதன் மூலமாக சந்தேகமுமே இன்றி பகவான் கிருஷ்ணர் கிட்ட போக போறோம்ன்றத அவர் சொல்ல போறாரு. இங்க இரண்டாவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானம் தே அகம் சவிஞானம் இதம் வக்ஷ்யாம் யசேஷதஹ யத் ஞாத்வா நேஹ பூயோ அன்யத் ஞாதவ்யம் அவசிஷ்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது. எப்ப நமக்கு அந்த டிவைன் நாலேஜ் கிடைச்சிச்சோ அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு இல்லையா? அதுதான் பூரணமான முழுமையான அறிவு. அதை அறிந்ததுக்கு அப்புறம் நமக்கு வேற எதுவும் இருக்க போறது இல்ல. சோ அதை பத்தி பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார் அர்ஜுனனுக்கு. மூன்றாவது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யானாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாம் அவிசித்தானாம் கஷ்சின் மாம் வேதி தத்வதஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகின்றான். எத்தனையோ நம்ம பார்த்திருக்கோம். 84 லட்சம் உயிரினங்கள் இருக்குன்ட்டு. நம்ம அத்தனை பிறவிகள் எடுத்து அதுல 4 லட்சம் மனித பிறவிகள் நம்ம பாக்குறோம். எத்தனையோ பிறவிகள் எடுத்து நமக்கு அந்த ஞானம் இருக்கும். ஓகே, பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அவரை பத்தி தெரிந்து கொள்வதற்கு ட்ரை பண்றோம். அவரை பத்தி எப்படி அடைவதுன்றதுக்காக முயற்சி பண்றோம். அப்படி பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாராவது ஒருத்தரால மட்டும்தான் பகவானை உண்மையாக அறிய முடியும் அப்படின்றத பகவான் கிருஷ்ணரே இங்க அர்ஜுனனுக்கு சொல்றாரு. நம்ம எல்லாம் இப்ப இங்க கூடியிருக்கிறது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக தான் நம்ம கூடியிருக்கோம் இல்லையா? அத அவருக்கு கிளியரா சொல்றாரு. ஆயிரம் மனிதர்களில் யாரால கொஞ்சம் பேர் தான் பக்குவம் அடைய முடியும். அதுலயும் ஒரு சிலர் மட்டுமே என்னை உண்மையாக புரிந்து கொள்கின்றார்கள் அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4வது ஸ்லோகம் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. பூமிர் ஆபோ நலலோ வாயு கம் மனோர் புத்திர்யேவ ச அகங்கார இதியம் மே பின்னா பிரக்ருதிர் அஷ்டதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்திகள் ஆகும் அப்படின்றாரு. சோ கிருஷ்ணர் கிட்ட பாத்தீங்கன்னா அவர் சொல்றார் தன் கிட்ட 2 சக்திகள் இருக்கு அப்படின்றது. ஒண்ணு மாயா, அடுத்தது பாத்தீங்கன்னா யோக மாயா. மாயான்றது இந்த ஜட உலகில இருக்கிறது எல்லாமே மாயா. சோ நம்ம நேத்து கூட பார்த்தோம். நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம ட்ரை பண்றோம். இருந்தாலும் நம்ம கண்டினியூஸா அந்த சஸ்டைன் பிராக்டிஸ் இல்ல அப்படின்னாக்கா நம்மளுடைய சாண்டிங்கா இருக்கட்டும், இல்ல புக் வாசிக்கிறதா இருக்கட்டும், இல்ல கிளாஸ்ல ஜாயின் பண்றதா இருக்கும், இல்லைன்னா மாயா ரொம்ப பவர்ஃபுல். அது ஏன்னா பகவான் கிருஷ்ணரோட அங்கம் தான் இல்லையா? நம்ம அதனாலதான் பகவான் கிருஷ்ணர் கிட்ட சரணடையணும் அப்படின்றத பாக்குறோம். கடவுளே எனக்கு நீங்க இந்த தயவு செஞ்சு என்ன இந்த மாயாயில இருந்து விலக்கி உங்களை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு கொடுங்க, அதுக்கு உண்டான சக்தி எங்களுக்கு கொடுங்கன்னு நம்ம வேண்டுறோம். சோ கிருஷ்ணர் இங்க என்ன சொல்றார்? பஞ்சபூதங்கள்
பிளஸ் மனம், புத்தி, அகங்காரம். ஏற்கனவே பார்த்திருக்கோம். நம்ம எல்லாரும் கிட்டயும் வந்து ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், அதற்கு உள்ளாரதான் வந்து ஆத்மா இருக்குன்னு நம்ம பார்த்திருக்கோம். ஸ்தூல உடல் வந்து நமக்கு வந்து இது வந்து கான்கிரீட், நம்ம பார்க்கிறோம் இல்லையா, பஞ்சபூதங்களால ஆனது. ஆனா சூக்ஷ்ம உடல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து அப்டிராக்ட், அது வந்து ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது வந்து 3 லேயரால, ஆத்மா வந்து உள்ளார இருக்கு, அது வந்து 3 லேயரால கவர் பண்ணப்பட்டிருக்கு. ஒண்ணு மனம், புத்தி, அகங்காரம். சோ இந்த 8ம் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜட சக்தி அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் கூறுகின்றார். 5வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. அபரேயம் அபரேயம் இதஸ்வன்யாம் பிரக்ருதி வித்மே பராம் ஜீவபூதா மகாபாஹோ ய ஏதம் தார்யதே ஜஹத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியது. அந்த உயர்ந்த சக்தி எதுன்னு பாத்தீங்கன்னா பகவானுடைய ஆன்மீக சக்தி, ஒரு டிவைன் பவர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அது நம்ம எல்லாருமே அதற்கு உள்ளதான் இருக்கும் அப்படின்றது. சோ இங்க திருப்பி பாருங்க, பகவான் கிருஷ்ணர் வந்து அந்த பாசிட்டிவ் மோட்டிவேஷன், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இடத்துலயும் வந்து அவருக்கு வந்து அந்த கோட் கொடுத்துட்டே இருப்பார். சோ அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இதை தாண்டி இது வந்து என்னுடைய தாழ்ந்த சக்தி, ஆனாலும் இது வந்து இதையும் தாண்டி ஒரு உயர்ந்த சக்தி இருக்கு அப்படின்றத பாக்குறோம். சோ பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்த ஸ்லோகத்துல எக்ஸ்பிளைன் பண்ண போறாரு. 3 ரூபங்களாக பிரிந்திருக்கார். ஒன்னு பாத்தீங்கன்னா இந்த படுத்த ரூபத்துல இருக்காரு இல்லையா, இது வந்து மகாவிஷ்ணு, இல்லைன்னா காரணதகசாயி விஷ்ணு. இவர்கிட்ட இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னா பிரபஞ்சங்கள் வந்து உருவாக்கப்படுகின்றது அப்படின்றத பாக்குறோம். அடுத்து இந்த அந்த பாம்பு மேல படுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா சிரோதகசாயி விஷ்ணு அப்படின்றத வந்து, கர்ப்போதகசாயி விஷ்ணு அப்படின்றத பார்க்கிறோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் நுழைபவராக இருக்கின்றார். ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து காற்று, அதுல இருக்க அந்த ஈரப்பதம் பகவான் கிருஷ்ணர் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து சூரியனோட ஒளி, நிலவோட வந்து அந்த குளிர்ச்சி, அதோட ஒளி, மனிதர்களுக்குள்ள இருக்கிற வலிமை. சோ எல்லா பிரபஞ்சத்திற்குள்ளயும் பகவான் கிருஷ்ணர் வந்து இருக்கிறதா பாக்குறோம். கடைசியா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உயிருள்ள மற்றும் உயிரற்ற ஜடப்பொருள் ஒவ்வொன்றிலும் பரமாத்மாவாக இருக்கும் சிரோதகசாயி விஷ்ணு. இது வந்து நம்மளுடைய பாகவதத்துல இருக்கு, ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல. சோ பகவான் கிருஷ்ணர் இந்த 3 அங்கங்களாக விரிந்திருக்கின்றார். மகாவிஷ்ணு, இல்லைன்னா காரணதகசாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, சிரோதகசாயி விஷ்ணு. இப்ப அடுத்த ஸ்லோகத்துல அவர் வந்து என்ன சொல்ல போறான்றத பார்க்கலாம். மாதாஜி 7.6 பிரபுஜி 7.6 வாசிங்க. ஏதத் யோனினி பூதானி சர்வாணி அகம் கிருத்ஸ்தன்ய ஜகத பிரபவ பிரலஸ்ய ததா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. இது 2 தவிர்த்து நம்மளால வேற எதுவும் யோசிக்க முடியல. சோ அவரோட சக்தி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட சக்தியாக, மாயாவாக இருக்கின்றது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக சக்தியாக இருக்கின்றது, யோக மாயாவாக இருக்கின்றது. சோ எல்லாமே வந்து என்னதெல்லாம் இங்க நம்ம பார்க்கின்றோமோ, உயிரற்ற, உயிருள்ள, அசையும் அசையாத எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சக்திக்கு உள்ளாரவே இருக்கின்றது அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொல்றார். இதை வந்து நமக்கு புரிஞ்சுக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் ஞான விஞ்ஞான யோகம், ஆத்மாவை பற்றி ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார். ஞான சாங்கிய யோகம் பார்த்தோம். விஞ்ஞான யோகம் சயின்ஸ், பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது இல்லையா, அது வந்து பரமாத்மாவை பத்தி தெரிஞ்சுக்கிறது சயின்ஸ். அதான் இங்க வந்து அவர் சொல்லியிருக்கார், நானே தான் இந்த 3 ரூபங்களாக பிரிந்து இந்த பிரபஞ்சத்தை படைக்கின்றேன், ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் இருக்கின்றேன், ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ள இருக்கிற எல்லா பொருட்களுக்கு உள்ளாரையும் இருக்கின்றேன். என்னுடைய சக்தி 2ஆக இருக்கின்றது, ஒன்று ஜட சக்தி, மற்றொன்று வந்து ஆன்மீக சக்தி அப்படின்றத சொல்றார். சோ அதை புரிஞ்சுக்கணும்னா அதனாலதான் இதை வந்து சயின்ஸ் அப்படின்னு நம்ம பாக்குறோம். 7.7 ஸ்லோகம் பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மத்தஹ பரதரம் நானியாத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ
ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண மாதா. பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. ஏன் அவர் செல்வத்தை வெல்வோனேன்னு சொன்னாரு? லக்ஷ்மிபதி வந்து பகவான் கிருஷ்ணர். அவரையே அவருடைய மனதையே வந்து கொள்ளையடித்து விட்டார் அர்ஜுனர் இல்லையா? செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் வந்து அல்டிமேட் அண்டர்ஸ்டாண்டிங், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் இல்லையா? என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்துக்கள் சேர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்கின்றார். இங்க பாத்தீங்கன்னா அவரே வந்து எல்லாத்தையும் படைக்கிறதா இருக்காரு. அவரோட ஒரு இதுக்குள்ளயும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரபஞ்சம் ஒன்னொன்னுக்குள்ளயுமே வந்து பாத்தீங்கன்னா கர்ப்போதக ஷாயி விஷ்ணு அவர்கிட்ட இருந்து மற்ற எல்லாம் வருது அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். 7.8 மாதாஜி பிரபுஜி 7.8. रसोऽहम् अप्सु कौन्तेय प्रभस्मामि शशि सूर्ययो प्रणव सर्ववेदेषु सप्तके पौरुषं ऋषु ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக இருக்கின்றேன். ஓகே, அவர் சொல்லிட்டார் ஜடசக்தி ஆன்மீக சக்தின்ட்டு. அதை எப்படி வந்து நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றதுக்காக தான் வந்து ஆல்ரெடி அவர் சொல்லியிருக்காரு. பஞ்சபூதங்கள் பிளஸ் மனம் புத்தி அகங்காரம் எல்லாமே என்கிட்ட இருந்து வந்து அந்த ஜடசக்தி அப்படின்றத சொல்லிட்டார். சோ அதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது அப்படின்றதுக்கு இங்க வந்து விளக்கம் சொல்றாரு பாருங்க. நானே நீரின் சுவையும், நம்ம அந்த தண்ணி குடிக்கும் போது அதுல இருக்க அந்த டேஸ்ட் ஆகவும், சூரியன் சந்திரன் ரெண்டு பேர்கிட்டயும் இருக்கின்ற அந்த ஒளியாகவும், வேத மந்திரங்களின் பிரணவ ஒளியுமாக ஓம் என்ற மந்திரமாகவும் பகவான் கிருஷ்ணரே இருக்கின்றார். நம்ம எந்த ஸ்லோகங்களும் எந்த மந்திரம் எடுத்தாலும் ஓம்ன்றதுலதான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? சோ அந்த பிரணவ ஒளியுமாக பகவான் கிருஷ்ணரே இருக்கின்றார். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பதும் நானே. மனிதர்களுக்குள்ளார இருக்கின்ற அந்த வலிமை, அவங்களுடைய டேலண்டாகவும் நானே இருக்கின்றேன் அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். 7.8ல இருந்து 11 வரைக்கும் வந்து அவரோட இந்த இதைதான் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். தண்ணீரில் இருக்க சுவை, சூரிய சந்திரனில் இருக்கின்ற ஒளி, வேத மந்திரத்தில் இருக்கின்ற ஓம் என்றும் ஒளி, காற்றில் இருக்கின்ற அந்த சப்தம், மனிதனுக்குள்ள இருக்கின்ற திறமை, பூமிக்குள்ள இருக்கின்ற அந்த வாசனை, தீயில இருக்கின்ற அந்த வெப்பம், ஒவ்வொரு உயிரினங்களுக்கு வந்து எதற்காக இருக்கின்றது அப்படின்னாக்கா நித்தியமான ஆனந்தமான வாழ்க்கை வாழ்வதற்காக. அதாகவும் பகவான் கிருஷ்ணராக இருக்கின்றார். அனைத்து சந்நியாசிகளோட தவம், அந்த தவமாகவும் பகவான் கிருஷ்ணர் இருக்கின்றார். எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கின்ற ஒரு விதை வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணராக இருக்கின்றார். நம்மளுடைய புத்திசாலி அந்த நுண்ணறிவு, அதுவும் பகவான் கிருஷ்ணரே. சக்தி வாய்ந்த மனிதர்களின் வலிமையும் அவரே. வலுவில்லாத ஒருவனை தாக்க கூடாதுன்ற அந்த வலிமையும் பகவான் கிருஷ்ணராகவே இருக்கின்றார். மத கொள்கைகளுக்கு இது வந்து இல்லற வாழ்க்கையில இருக்கின்ற அந்த அன்பாகவும் பகவான் கிருஷ்ணராகவே இருக்கின்றார் என்பதை நம்ம பார்க்கின்றோம். அந்த அன்பு எப்படிப்பட்டதுன்னா, நம்மளுடைய அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல், மத கொள்கைகளுக்கு முரணானதாக இருக்காத அந்த அன்பு வந்து பகவான் கிருஷ்ணராக. நம்ம இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது அப்படின்னாக்கா, நம்ம வந்து கோபீஸோட அந்த ராசலீலையோட இதை பார்க்கலாம் இல்லையா? சோ அவங்களோட பக்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தூய்மையான உண்மையான பக்தி. சோ ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள அந்த இல்லற வாழ்க்கையில் இருக்கின்ற அன்பு பரிமாற்றமாகவும் பகவான் கிருஷ்ணரே இருக்கின்றார் என்பதை பார்க்கின்றோம். 12, 13வது ஸ்லோகம் மாதாஜி. ये सैव सात्विका भाव राजस्तामसा चाये मत्त ये वेदितान् विद्धि नत्वहं तेषु ते मयि. ஹரே கிருஷ்ணா. இல்ல இதை முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். ஏன்னா எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் வந்திருக்கு இல்லையா? மகாவிஷ்ணு தான் வந்து அந்த பிரபஞ்சத்தை வந்து இது பண்றார். அப்ப அவர் எதுல இருந்து வந்திருக்காரு அப்படின்னாக்கா பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்திருக்காரு. சோ இந்த ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, நான் அதற்கு உட்பட்டவன் அல்ல. ஏன்னா என்கிட்ட இருந்து தான் வந்து வந்திருக்கு. இப்ப நம்ம ஒரு பொருளை பண்றோம் அப்படின்னாக்கா அந்த பொருளுக்கு வந்து என்கிட்ட இருந்து தான் வந்து நான் தான் உருவாக்குகின்றேன். அப்ப நான் அதற்கு கீழ்ப்பட்டவன் அல்ல அப்படின்றத வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். அவை எல்லாமே எனக்குள் அடக்கம் அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணர் இங்க சொல்றார். இப்போ ஒரு மனிதனை எடுத்துக்கொண்டோம்னா அவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா
இந்த 3 விதமான குணங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். வர்ணாசிரமம் வந்து எப்படி அப்படின்னாக்கா, அவங்களுடைய குணங்களுக்கு ஏத்த மாரி தான் வந்து அவங்க அந்தந்த வர்ணாசிரமத்த வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம். பிராமண, சத்திரிய, வைஷ்ய, சூத்திரர்கள் அப்படின்றத பார்த்தோம். பிராமணர்கள் வந்து எப்பவுமே சத்துவ குணத்தில் அமைதியான, பகவான பற்றின ஒரு ஞானத்தில் இருப்பார்கள். மற்றவர்களுக்கும் அந்த ஞானத்தை எடுத்து கூறுவார்கள். யார் மேலயும் அந்த பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, பயம், கோபம், குரோதம் இல்லாம இருப்பார்கள் அப்படின்றத பார்த்தோம் இல்லையா? ரஜகுணத்தில் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அடுத்தடுத்த டாஸ்க் வச்சுட்டே போயிட்டே இருப்பாங்க. நான் அடுத்த இதை அச்சீவ் பண்ணும், அதை அச்சீவ் பண்ணும். நம்மளோட எக்ஸாம்பிள்ஸ் நம்ம எல்லாருமே அந்த எக்ஸாம்பிள்ஸ்ல வருவோம். ஏன்னா நம்மளோட இது வந்து எப்பவுமே நெவர் எண்டிங். நம்ம ஏதாவது ஒண்ணு பின்னாடி சேஸ் பண்ணி ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? சோ ரஜகுணத்தில் இருப்பவர்கள் கிட்ட வந்து அந்த கடவுளை பத்தின தாட் வந்து கம்மியா தான் இருக்கும். தமோ குணத்தில் இருப்பவங்க என்ன நடக்குதுன்னே தெரியல, ஒரு பெரிய அறியாமையில் இருப்பார்கள். மனித ரூபத்துல நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னாக்கா, நம்மையும் விலங்குகளையும் வேறுபடுத்துறது எதுன்னு பாத்தீங்கன்னா அந்த பகுத்தறிவு இல்லையா? நம்ம வந்து எதற்காக இந்த உலகத்தில் வந்திருக்கின்றோம், எப்படி வந்து பகவானை அடைவது அப்படின்ற அந்த அந்த பகுத்தறிவு நமக்கு வேணும். ஆனா வந்து ஆஹ் நம்ம தமோகுணத்தில் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த அறியாமை குணத்திலேயே இருப்பார்கள். விலங்குகளை விட கீழ்த்தரமான எண்ணங்கள் அவங்களோட இது இருக்கும். சோ 3 விதமான குணங்கள் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் வந்து மக்கள் வந்து பிரிக்கப்படுகின்றார்கள். சத்துவம், ரஜோ, தமகுணம். இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால். இந்த 3 குணங்களுமே பகவான் கிருஷ்ணன் கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். சோ ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். ஏன்னா அவர்தான் இதையெல்லாம் நமக்கு வந்து படைத்திருக்கார் போது அவர் இதுக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அவர் கட்டுப்பாட்டாளர், எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய குணங்கள் கொண்டவர் இல்லையா? சோ அவர் வந்து அவருக்குள்ளதான் எல்லாமே அடக்கம். அவர் இந்த குணங்களுக்கு கீழ்ப்பட்டவர் அல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். 13வது ஸ்லோகம் மாதாஜி. மாதாஜி 13வது ஸ்லோகம். பிரபுஜி 13வது ஸ்லோகம். திரிபிர்குண மயர் பாவயர் ஏபிய சர்வம் இதம் ஜகத் மோகிதம் நாபி ஜானாதி மாம் ஏபய பரம அவ்யயம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சத்வம், ரஜம், தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற நித்தியமான என்னை முழு உலகமும் அறியாது. நம்ம இந்த 3 குணங்களுக்கும் எப்படியோ நம்ம வந்து பிணைந்து இருக்கிறதுனால இதற்கு மேல இருக்கின்ற பகவானை பத்தி அறிந்து கொள்ள முடியவில்லை நம்மளால. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணாலும் அதுல வந்து நம்ம எதற்காக அதெல்லாம் பண்றோம்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆனந்தத்திற்காக. சோ பகவான் கிருஷ்ணர் மட்டுமே வந்து நிலையான நித்தியமான ஆனந்தம் உடையவர். அதனாலதான் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஏன்னா நம்ம இந்த 3 குணங்களுக்கு நடுவுல வந்து பின்னி பிணைந்து இருக்கின்றோம், கட்டுண்டு இருக்கின்றோம் அப்படின்னு பாக்குறோம். இந்த 3 குணங்களுக்கும் மேல ஒரு குணம் இருக்கு, சுத்த சத்துவ குணம் அப்படின்னு பாக்குறோம். அது வந்து பாத்தீங்கன்னா முனிவர்கள், ஞானிகள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குணம், இது எதுலயுமே வந்து அவங்க வந்து அதை எல்லாத்தையும் கடந்து போயிடுவாங்க. சுகதேவ கோஸ்வாமிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த கதை இப்ப நம்ம அந்த ஸ்லைட்ல இருக்கு. அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குணத்துக்கெல்லாம் உயர்ந்த ஒரு இதுல இருப்பாங்க. சோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த எந்த இதுலயும் அவங்க வந்து கட்டுண்டு இருக்க மாட்டார்கள் அப்படின்றத பாக்குறோம். 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 14. दैविहेयेषा गुणामयी मम माया दुरत्यया मां एव ये प्रपद्यन्ते மாயாம் ஏதாம் தரந்தி தே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. அததான் நம்ம வந்து மாயா வந்து ரொம்ப பவர்ஃபுல். நம்ம ஒண்ணு நினைப்போம், ஆனா வந்து நம்மளால பண்ண முடியாது. நமக்கு தோணும் சாண்டிங் பண்ணணும், புக்ஸ் படிக்கணும், அந்த அசோசியேஷன்ல இருக்கணும், இருந்தாலும் நம்மளால வந்து அதை வந்து செய்ய முடியுது இல்ல, செய்ய முடியவில்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா மாயா இஸ் சோ பவர்ஃபுல் இல்லையா? ஏன்னா அதுவும் கிருஷ்ணரோட சக்தி தான். அப்ப இதுல இருந்து எப்படி நம்ம வெளியே வரணும் அப்படின்னாக்கா, உண்மையாலுமே வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட நம்ம சரணடைந்து, பகவானே எனக்கு தயவு செஞ்சு என்னோட இந்த ஸ்பிரிச்சுவல் பேத்தை கிளியர் பண்ணி விடுங்கன்னு அவங்க கிட்ட இது பண்ணும்போது கண்டிப்பா நமக்கு இதை வந்து வெல்ல முடியும். அததான் இங்க சொல்றாரு, ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். பிறப்பு இறப்புன்ற இந்த சக்கரத்துல இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இது
வந்து ஒரு பெரிய பெருங்கடல். சோ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்னாக்கா கம்ப்ளீட் சரண்டர் டு லார்ட் கிருஷ்ணா. அப்படி நம்ம சரண்டர் ஆகும்போது பாத்தீங்கன்னா இந்த பெருங்கடல் எப்படி இருக்குன்னா ஒரு சின்ன கண்ணுக்குட்டியோட அந்த பாதம் படுற அந்த அந்த குழியில கொஞ்சம் தண்ணி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி கொஞ்சமா இருக்கும். சோ அதை வந்து நம்ம வந்து எளிதில் கடந்து விடலாம். சோ இந்த சிக்கல்கள்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரோட அருள் இல்லாம நம்மளால வர முடியாது. சோ அதுக்கு வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகணும்ன்றத பாக்குறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி. 1 minute. No, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. நாமாம் துஷ்கிருதினோ மூடா பிரபத்யந்தே நாரத மாயாயா தனஞ்சயனா ஆசுரம் பாவம் ஆசிரிதக. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. இப்ப அவர் என்ன சொல்வார்னா யார் அவர்கிட்ட சரணடைவார்கள்? ஏன்னா முந்தினதுல சொல்லிட்டாரு என்னோட சக்தி வந்து 2 சக்திகள், அந்த சக்திகளை வந்து வெல்றது ரொம்ப கஷ்டம். 3 குணமான மனிதர்கள் இருக்கின்றாங்க, 3 குணமான விதத்துல மனிதர்கள் இருக்கின்றார்கள். அதை மீறி வர்றது வந்து எப்படி சாத்தியம்? சரணடைவது மட்டுமே வந்து ஒரு வழி அப்படின்னு சொல்லியிருக்கார். சரணடைறதுல யார் அவர்கிட்ட சரணடைவார்கள், யார் சரணடைய மாட்டார்கள் அப்படின்றத வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இந்த ஸ்லோகத்துல பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, சற்றும் அறிவற்ற மூடர்கள், அறிவே இல்லாத மூடர்கள், மனிதரில் கடைநிலையோர், ரொம்ப கீழ்த்தனமான எண்ணங்களுடைய மனிதர்கள், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், நாத்திகர்கள், அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதே இல்லை. அந்த பிக்சர் மூலமா நம்ம பார்க்கலாம். சோ துஷ்கிருத்தினோ, நாத்திகர்கள், அறிவாளிகள் ஆனால் மாயையால் சிக்கி கொண்டுள்ளனர். அடுத்து பாத்தீங்கன்னா மூடர்கள். ஒரு புல்கட்டு கிடைக்கிறதுக்காக அந்த கழுதை வந்து பாத்தீங்கன்னா மிகவும் கடினமாக உழைக்கின்றது. இது வந்து நமக்கு வந்து 2 கடமைகள் இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஜட உலகத்துல இருக்கக்கூடிய கடமை, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக கடமைன்னு பாக்குறோம். இந்த உடலுக்காக, இந்த ஸ்தூல உடலுக்காக நம்ம வந்து கண்டிப்பா வேலைக்கு போகணும், நம்மளுடைய பொருள் ஈட்டணும், குடும்பத்தை பார்க்கணும், அது ஓகே. அதே மாதிரி நம்மளுடைய ஆத்மாவிற்குண்டான கடமையும் இருக்கின்றது இல்லையா? அதுல வந்து அந்த தன்னுணர்வு, நான் யாரு, அந்த ஆத்மா பரமாத்மா கான்செப்ட வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இங்க பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே கிட்டத்தட்ட வந்து இந்த பொருள் ஈட்டுறது, ஃபேமிலியை பாக்குறது, இந்த இதுலதான் போயிட்டு இருக்குமே தவிர்த்து அந்த ஸ்பிரிச்சுவல் தாட் வந்து நமக்கு வந்து கம்மியா தான் இருந்திருக்கு. அட்லீஸ்ட் இப்ப நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம், இதுல வந்து நம்ம மேலோங்கி போகணும். அடுத்தது பாத்தீங்கன்னா மனித இனத்தில் தாழ்ந்தவர்கள், இந்த அறியாமையில இருக்கவங்க, தமஸ் குணத்துல இருக்காங்க, எப்பவும் குடி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ட்ரக்ஸ், அந்த அவங்களோட வேர்ல்டே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். அது மனிதர்களுக்கு மனித பிறவியோட மீனிங்கே தெரியாம, அந்த வேல்யூவே தெரியாம இருக்கவர்கள் இல்லையா? அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கதை, ஜகாய் மத்தாய் கதைன்னு ஒண்ணு நம்ம பார்க்கலாம். சைத்தன்ய மகாபிரபு 500 வருடங்களுக்கு முன்பாக நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து கடல்ல வந்து அலைகளை வந்து கவுண்ட் பண்ண முடியாதோ, எல்லையற்றதாக இருக்கின்றதோ, அது போல பகவான் கிருஷ்ணருடைய அவதாரங்கள் வந்து கணக்கில் அடங்காதது. அதுல ரொம்ப சிக்னிபிகண்டா இருக்கிறது மட்டும்தான் நம்ம வந்து தசாவதாரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோ சைத்தன்ய மகாபிரபு 500 வருடங்களுக்கு முன்பாக ராதா கிருஷ்ணரோட ராதாமாவோட அந்த பாவனையை ஏத்துட்டு அவர் வந்து அவதாரம் பண்ணார் சைத்தன்ய மகாபிரபு. அவர் கூடவே வந்து நித்யானந்த பிரபு, எப்ப வந்து கிருஷ்ணர் போறாரோ அவரோட அசோசியேட்ஸ் எல்லாம் முன்னாடி போய் அந்த இடத்த ரெடி பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து கிருஷ்ணர் அவதாரம் பண்ணுவார். சோ இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நித்யானந்த பிரபு வந்து அவர் நம்ம எப்பவும் நம்மளோட ஸ்லோகம் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சொல்றோம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்த. சோ இந்த
பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் நம்மளுடைய மகாமந்திரம் சொல்றோம். நம்ம மேபி சாண்டிங் பண்ணும்போது போக்கஸ்டா இல்ல போன் பேசிட்டே சாண்டிங் பண்ணுவாங்க, அதெல்லாம் தவறு. நம்ம பகவான் சொல்லியிருக்காரு, உன்னுடைய பாவங்களை வந்து நான் போக்குகின்றேன், ஆனா வந்து அபராதங்களை வந்து அதுல வந்து நம்ம எக்ஸ்கியூஸே கிடையாது. அது என்ன டிஃபரன்ஸ் பாவம் அண்ட் அபராதத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாவம் வந்து நமக்கே தெரியாம நம்ம வந்து ஏதாவது செய்துட்டோம் அப்படின்னாக்க பாவம். அபராதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரிந்தே நம்ம வந்து அந்த தவறுகளை செய்யறது இல்லையா. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்அட்டென்ஷன் சாண்டிங் பண்ணும்போது நம்ம வந்து நம்ம வாயால சொல்றத அப்படியே நம்ம வந்து காதுல கேட்டுக்கணும். நம்ம மேபி நமக்கு வந்து ஒரு விக்கிரகம் முன்னாடி இது பண்ணணும் அப்படின்றதுலாம் கூட நமக்கு தேவையில்லை. ஹரே கிருஷ்ணா அந்த வார்த்தைகள்ல வந்து நம்மளோட மனசை வந்து லயித்து நம்மளோட சாண்டிங் பண்ணணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டே சாண்டிங் பண்ணுவாங்க, ஒரு பக்கம் வந்து கீர்த்தன் போயிட்டு இருக்கோம், அவங்க சாண்டிங் பண்ணுவாங்க, அதெல்லாம் தவறு. நம்ம வந்து அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லிட்டே வந்து அதுல போக்கஸ்டா இருக்கணும்னு பாக்குறோம். சோ இந்த ஜகாய் மத்தாய் கதை என்ன அப்படின்னாக்கா, நித்யானந்த பிரபு ஒரு தடவை நகர சங்கீர்த்தனம் போகும்போது பாக்குறார். அங்க வந்து எல்லாரும் சொல்றாங்க, இவங்க 2 பேரும் அண்ணன் தம்பி 2 பேரும் வந்து எல்லா கெட்ட பழக்கங்களும் அவங்களுக்கு இருக்கு, யாரையும் மதிக்கிறது கிடையாது, எப்பவும் குடித்துட்டு அவங்க வந்து எல்லாரையும் அங்க இருக்கவங்க எல்லாம் கஷ்டப்படுத்துவாங்க. சோ அப்ப வந்து நித்யானந்த பிரபு என்ன நினைப்பாருன்னா, இந்த மாதிரியான தாழ் நிலையில இருக்கிற மக்களை வந்து ஹரே கிருஷ்ணா சொல்ல வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து அவங்கள வந்து நம்ம வந்து முன்னேற்றணும். பகவானை காட்டிலும் பக்தன் வந்து மிகவும் கருணை வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்களாம். ஏன்னா 9வது அபராதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தினமும் கோவில் டெம்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா துளசி ஆர்த்தி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து சிக்ஷாஷ்டகம் படிப்போம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த 10 அபராதங்கள் சைத்தன்ய மகாபிரபு நம்ம கொடுத்திருக்க அந்த 10 அபராதங்கள் படிப்போம். அதுல 9வது அபராதம் என்ன அப்படின்னாக்கா, பகவான பத்தின அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களுக்கு, ஞானம் அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்க கிட்ட வந்து நம்ம போய் பகவான பத்தி சொல்றது வந்து அபராதம் அப்படின்னு கொடுத்திருக்கோம். ஆனா நித்யானந்த பிரபு என்ன நினைச்சாருன்னா, இப்படிப்பட்ட மனிதர்களையும் வந்து நம்ம வந்து கடைநிலை ஏற்றணும், அவர்களையும் வந்து நம்ம மேல கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க 2 பேர்கிட்டயும் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, முதல் நாள் வந்து துரத்தி அடிச்சிடுறாங்க எல்லாரையுமே. அடுத்த நாளும் அவர் போய் என்ன பண்றாரு, நீ ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லணும் போது அவங்க கோவத்துல என்ன பண்றாங்க, அங்க இருக்க ஒரு பானை எடுத்து அவரோட நித்யானந்த பிரபு அடிச்சிடுறாங்க. அப்ப அவருக்கு வந்து நெத்தில வந்து ரத்தம் வருது. அத கேள்விப்படுறார் சைத்தன்ய மகாபிரபு. உடனே கோவம் வந்து என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, அவங்க 2 பேரையும் கொல்வதற்கு வந்து என்ன பண்றாரு, சக்கரத்தை எடுக்க ட்ரை பண்றாரு. உடனே நித்யானந்த பிரபு வந்து அவர்கிட்ட வந்து வேண்டுதல் வைக்கின்றார். இந்த இதுல வந்து நீங்க வந்து கருணாமூர்த்தியாக இருக்க வேண்டும். மக்களை வந்து இந்த தாழ்நிலை குணத்துல இருக்கவங்களை விடுதலைப்படுத்துறதுக்காக தான் வந்து நம்ம வந்து இந்த அவதாரம் பண்ணிருக்கீங்க நீங்க. சோ அவங்க மேல கருணை காட்டுங்கள்ன்ட்டு வந்து நித்யானந்த பிரபு வேண்டுவார். அதனால இவங்க 2 பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க திருந்துறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சோ மனித இனத்தில் மிக தாழ்ந்தவர்களாக இருக்கின்றவர்கள் கூட பகவான் கிருஷ்ணரை பத்தி தெரிந்து கொள்ள முடியாது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாத்தீங்கன்னா பேய்குணம், அசுர குணம் உள்ளவர்கள். அது வந்து தான் உயர்ந்தவன், தான் கட்டுப்பாட்டாளன், அந்த மாதிரி ஒரு அசுர குணத்துல இருக்கவங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ராவணன் வந்து அது மாதிரி எல்லா அசுரர்களையுமே நம்ம எடுத்துக்கலாம். உலகை வெல்ல விரும்புகின்றார்கள், அதனால நானே உரிமையாளன்ற ஒரு தாட் இருக்கும். சோ அது வந்து ஒரு பேய்குணம், நான் அப்படின்ற ஒரு தாட். அதனால இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை வந்து அடைய முடியாது அப்படின்றத பார்க்கலாம். ஹிரண்யகசிபு வந்து ஆஹ் அவரும் வந்து அந்த மாதிரிதான், நான் தான் வந்து எல்லாமே, என்னை தான் எல்லாரும் வந்து வேண்டணும் அப்படின்லாம் வந்து அவங்க பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி, 16வது. பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூர்விதா பஜந்தே மாம் ஜனனா சுக்ருதினோ அர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசு அர்த்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். முதல் இதுல வந்து என்ன சொன்னாருன்னா, யார் என்கிட்ட சரணடைய மாட்டார்கள் சொன்னாரு. இப்ப வந்து யாரு சரணடைவார்கள் அப்படின்றத வந்து சொல்றாரு. துயருற்றோர், கஷ்டத்துல இருக்கவங்க, செல்வத்தை விரும்புவார்கள், எனக்கு இன்னும் ஏதாவது வேணும் அடுத்து நினைக்கிறவங்க, கேள்வியுடையோர், நான் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும்னு தெரியல, பூரணத்தின் அறிவை தேடுவோர் ஞானிகள்,
முழுமையா அவரை பத்தி அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லையா? சோ இந்த 4 விதமானவர்கள் கஷ்டப்படுறவங்க. நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம், அர்ஜுன விஷாத யோகம். குந்தி மகாராணி வந்து பிரேயர் பண்ணும்போது சொல்லுவாங்க, எனக்கு எப்பவுமே கஷ்டத்தை கொடுத்துட்டே இரு பகவானே கிருஷ்ணா, அப்பதான் வந்து நான் எப்பவுமே உன்னை நினைத்துட்டு இருப்பேன். நமக்கு வந்து சந்தோஷத்துல கூட பகவான் வந்து மறந்துருவோம், கடவுளை மறந்துருவோம். ஆனா எப்ப கஷ்டத்துல இருக்குமோ அப்ப உடனே ஓடி போய் சொல்லுவோம், கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா அப்படின்னுட்டு இல்லையா? சோ துயரத்துல இருக்கவங்க வந்து கிருஷ்ணரை வந்து வேண்டுவார்கள். எனக்கு அடுத்து நான் அப்ப நமக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கிளிக் ஆயிட்டுன்னா உடனே அதுல இருந்து ஒரு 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 பர்சன்டேஜ் வந்து ஒரு சிலர் அதாவது பண்றாங்க. சோ ஏதாவது பண்ணிட்டு எனக்கு அடுத்து இது வேணும், அடுத்து அது வேணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி அவங்க போய் கோவில்ல பிரார்த்தனை பண்றது கூட இருக்கு. சோ அவங்க அதுக்கப்புறம் வந்து நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது, ஞானிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகவானை பத்தி முழுமையா தெரிந்து கொள்வதற்காக நிறைய தவங்கள்லாம் பண்றாங்க. இந்த 4 விதமானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரை அடையணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். கஜேந்திர மோட்சம் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். கஜேந்திரன் வந்து போன பிறவியில வந்து ஒரு பெரிய அரசன். அவர் வந்து எப்பவும் தினமும் பகவானுக்கு வந்து மன்னர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இதுலயே வந்து பார்த்தோம். இது வந்து ஆன்மீக குரு சீடர் பரம்பரை மூலமாக இந்த ஞானம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றத பார்த்தோம். பகவத்கீதை. சோ அரசர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக அரசியல் செய்தார்கள் அப்படின்றத பார்த்தோம். சோ கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவில வந்து ஒரு அரசர். அவர் வந்து பகவானுக்கு எப்பவுமே வந்து அர்ச்சனை பண்ணிட்டே இருப்பார். அப்ப அந்த ஒரு தடவை அவருக்கு வந்து சாபம் கிடைக்கின்றது. அதாவது தான்ற ஒரு அகந்தையில வந்து அவர் அந்த பிரேயர் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அதன் மூலமாக அவருக்கு வந்து ஒரு சாபம் கிடைக்கின்றது. அதனால அவர் அடுத்த பிறவில வந்து யானையாக போகின்றார். அப்ப அவரோட பின்னாடி பாத்தீங்கன்னா அந்த அவரோட ஃபேமிலியோட இருப்பார். அந்த பெரிய யானைனா எவ்வளவு பலம் வாய்ந்தது இல்லையா? அந்த ஒரு இதோட மமதையோட வருவார். அப்ப ஒரு தடாகத்துல போயிட்டு வெளியில வர சமயத்துல அந்த முதலை வந்து பிடிச்சிடும். முதலையும் வந்து பாத்தீங்கன்னா முற்பிறவில வந்து ஒரு தேவலோக கண்ணியனாக இருப்பார் அவரு. அவருக்கும் வந்து இந்த மாதிரி சாபம், ட்ரெஸ்ஸே இல்லாம அங்க வந்து தண்ணியில இது பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப அவருக்கு கிடைத்த சாபம் தான் அடுத்த பிறவில தண்ணிலேயே வந்து முதலையாக இருக்கின்றார். 2 பேருக்குமே மோட்சம் கிடைக்கும். ஆனா பகவான் கிருஷ்ணரோட ஸ்பரிசத்தோடன்னு சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து அந்த மோட்சம் இருக்கும். அப்ப இந்த இதுல என்ன ஆகுது அப்படின்னாக்கா கஜேந்திரன் நினைச்சுக்கும் நமக்கு வந்து ஓகே, நான் எவ்வளவு பெரிய வலிமையானது, முதல்ல எல்லாம் ஒரு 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 பொருட்டா அப்படின்னு நினைச்சிருப்பார். ஆனா ரொம்ப வருடங்களாக வந்து 2 பேரும் சண்டை போடுவாங்க. அவரால வெளியில வர முடியல, அந்த வழியில இருந்து வெளியில வர முடியல. எப்ப கடைசியா அத ஓகே என்னோட சக்தி முடிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சிருச்சோ அப்ப வந்து என்னால எதுவும் முடியாதுன்னும் போதுதான் அவருக்கு வந்து அந்த பழைய பூர்வ ஜென்ம ஞாபகம் வருகின்றது. அதுல வந்து எப்பவுமே வந்து பகவானுக்காக அவர் வந்து ஆர்த்தி பண்றது, பூஜை பண்றதெல்லாம் ஞாபகம் வந்த உடனே கூப்பிடுறாரு. ஆதி மூலமே என்னை காப்பாற்றுன்னு சொன்ன உடனே வந்து கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா வேகமா அந்த கருட பகவானை இழுத்துட்டு வராரு. என்னோட பக்தன் அங்க கூப்பிடுறான் வா அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட இதுல வந்து பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வாரும் சரி, கருடரும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் நினைக்கிறதுக்கு முன்னாடி டக்குன்னு எல்லாத்தையும் முடிச்சிருவாங்கன்னு பாக்குறோம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அதை விட ஃபாஸ்டா இருந்தாராம் கிருஷ்ணர். ஏன்னா என்னோட பக்தன் அழைக்கின்றான்னு சொல்லிட்டு அவரு வருவார். சோ கஜேந்திர மோட்சம் அப்படி வரும்போது பகவான் வந்துட்டான்னு நினைச்சிட்டு அது வலி சாக போறோம்னு தெரியும். அந்த சமயத்துல கூட கஜேந்திரன் என்ன பண்ணுமா அங்க பாக்குமா, ஆஹா என்னோட கடவுள் வந்துட்டாரே நான் என்ன பண்றதுன்னு அங்க பார்க்கும்போது ஒரு தாமரை கிடைக்குது. அந்த தாமரையை எடுத்து பகவானோட பாதத்துல வைக்கின்றது. அந்த ஸ்பரிசம் பட்ட அடுத்த நொடி என்ன ஆகுது அப்படின்னாக்கா சக்கரத்தாழ்வார் வந்து முதலைய வந்து கொன்னுடுறார். அவருக்கு வந்து அந்த மோட்சம் கிடைக்கிறது அப்படின்றத நம்ம இங்க பார்த்தோம். அடுத்தது இது எல்லாம் எது அப்படின்னாக்கா நாமத்துக்கு, பகவானுக்கும் பகவானுடைய நாமத்திற்கும் டிஃபரன்ஸ் இல்ல அப்படின்றத வந்து நமக்கு காட்டுது. எப்ப வந்து கஜேந்திரன் வந்து ஆதி மூலமே கூப்பிட்டு அடுத்த நிமிஷம் பகவான் வந்தாரோ அதனாலதான் நம்ம வந்து த்ரூஅவுட் த லைஃப் நம்ம என்ன பிராக்டிஸ் பண்றோமோ அதுதான் வந்து நம்மளுடைய அந்த கடைசி உயிர் போகக்கூடிய தருணத்தில் நமக்கு வந்து அதுதான் வந்து ஞாபகத்துக்கு வரும் இல்லையா? சோ திரௌபதி வந்து அதே மாதிரிதான் நம்ம பார்த்தோம். அவங்களால முடிந்த சக்தி அளவுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களே ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்க. கடைசி நிமிஷத்துல ஒரு பெண் இல்லையா, அத்தனை அவையோர்கள் இருக்கின்றார்கள், அவ ஒரு ராணியும் கூட, தன்னுடைய கணவர்கள் இருக்காங்க எல்லார் முன்னாடியும் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றாங்க அந்த போராட்டத்துல.
கடைசியா அந்த பல்லுல வச்சு கூட அவங்க ட்ரை பண்றாங்க. அப்பவும் வந்து அவங்கள முடியலன்ன உடனே திடீர்னு அவங்களுக்கு ஞாபகம் வருது. கிருஷ்ணர வந்து கூப்பிடணும்ன்ட்டு. துவாரகாபுரி கிருஷ்ணான்னு சொன்ன அடுத்த நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து அந்த வஸ்திரம் கிடைத்தது அப்படின்றத வந்து பார்க்கலாம். திரௌபதி வஸ்திராபரணம். துச்சாதனன் வந்து எவ்வளவு பெரிய வலிமையான அரசன். அவனால ஒண்ணும் முடியல. அத்தன அத்தன இது வந்து வந்துட்டே இருக்கு. சோ கிருஷ்ணருக்கும் கிருஷ்ணருடைய அந்த நாமத்திற்கும் டிஃபரன்ஸ் இல்ல அப்படின்றத பார்க்கலாம். அடுத்த கதை எப்படின்னு பாத்தீங்கன்னா, சுகதேவ கோஸ்வாமியோட ஜனனம் பிளஸ் அவர் வந்து சுகதேவ கோசாமி வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஜட உலகுல பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப பயம். அதனால அவர் வந்து ஐ திங்க் 13 வருடங்களோ, 16 வருடங்களோ வெளிலவே வரல. அதுக்கப்புறம் வியாசதேவரோட பிள்ளை தான் வந்து பாத்தீங்கன்னா, சுகதேவ கோசாமி. வியாசதேவர் தான் வந்து நமக்கு வந்து ஆ வேதங்களை வந்து தொகுத்து வழங்கினார். இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு சாட்டிஸ்பாக்ஷன் இல்ல. சோ அத புரிந்து கொள்வதற்காக உபநிஷத்துக்கள் கொடுத்தார். அதுக்கப்புறமும் வந்து அவருக்கு வந்து சாட்டிஸ்ஃபைட் இல்ல. அதனால அதோட எசன்ஸா தான் வந்து பகவத்கீதை வந்து சொல்றோம். நமக்கு வந்து 5 புராணங்கள் இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கிறோம். 4 வேதங்கள் ரிக், யஜுர், சாம, அதர்வண வந்து 4 வேதங்கள். 5வது வேதம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புராணங்களும் இதிகாசங்களும். சோ ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னாக்கா, சுகதேவ கோசாமி வந்து இல்ல நான் வெளியில வரேன் எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு வியாசர் வந்து பகவான் கிருஷ்ணர் கிட்ட வந்து வேண்டுறார். உடனே கிருஷ்ணர் சொல்றார், இல்ல எனக்கு இந்த மாயாவை நினைச்சு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் வெளியில வந்த உடனே அந்த மாயா என்னை வந்து பிடிச்சிடும். எனக்கு வந்து அந்த பகவான் மேல இருக்கிற அந்த அந்த பற்று போயிடும். நான் வெளியில வரமாட்டேன்னு உடனே கிருஷ்ணர் சொல்றாரு, உன்னை வந்து மாயா தீண்டாது வெளியில வான்னு சொன்ன உடனே அவர் பிறந்த உடனே என்ன பண்றாருனாக்கா எழுந்து நடந்து போயிடுவாரு. ஏன்னா எனக்கு இந்த ஜட உலகமே வேண்டாம். நான் பகவானை நினைத்து தவம் பண்ண போறேன்னு சொல்லி போறார். எதுவுமே வந்து அவர் வந்து யங் இது அப்படி நடந்து போறார். அப்ப வந்து பாத்தீங்கன்னா தேவகன்னிகள் எல்லாம் வந்து தண்ணியில குளிச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து அப்படியே போயிட்டு இருக்கார். அவங்கள பார்த்து இவங்களுக்கு வந்து எந்த டிஃபரன்ஸும் இல்ல. அவங்கள பார்த்து நமஸ்காரம் தான் பண்றாங்க. பின்னாடியே வந்து வியாசதேவர் தொண்டு கிழம் அவர் என்ன பண்றாரு, பின்னாடி துரத்திட்டே போறார். மகனே நில்லு, சுகதேவ கோசாமி வந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. நில்லுப்பா நில்லுப்பான்ட்டு. ஆனா அவர் கேட்கவே இல்ல. உடனே இவரை பார்த்த உடனே அந்த வியாசதேவர் பின்னாடி ஓடுறாரு இல்லையா, அவரை பார்த்த உடனே எல்லாரும் என்ன பண்றாங்கன்னாக்கா, அவங்களை மறைத்துக் கொள்வதற்காக ஆடைகளை வந்து இங்கும் அங்கும் தேடுறாங்க. அத பார்த்த உடனே வியாசதேவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன நான் ஒரு வயசானவன், ஆனா என்ன பார்த்துட்டு இவங்க இப்படி ட்ரெஸ் போடுறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா சுகதேவ கோசாமி வந்து ஒரு யங், அவரை பார்த்துட்டு இவங்களுக்கு ஒண்ணும் தோணலையேன்ட்டு அவங்க கிட்டே போய் கேட்கிறாரு. ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் தோன்றியதுன்னு அவங்க சொல்றாங்க. நாங்க சொன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது. இந்த கேள்வி அவர் கேட்கல, நீங்க தான் கேக்குறீங்க. உங்களுக்கு தான் வந்து ஆண்கள் பெண்கள் என்ற பேதம் இருக்கின்றது. ஆனா வந்து சுகதேவ கோசாமிக்கு அப்படி கிடையாது. அவர் வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து ஆத்மாவை தான் பார்க்கின்றார். மிக பிறக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு ஞானி அப்படின்றத வந்து அவர் சொல்றாங்க. வியாசதேவருக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அட கடவுளே என்ன இது? ஆமா அப்ப நான் இன்னும் பக்குவம் அடையலையா? இத்தனை வேதங்களை கொடுத்து, இத்தனை உபநிஷத்துக்கள் கொடுத்து, இன்னும் நான் பக்குவம் அடையலையான்ட்டு அவர் வந்து ரொம்ப சோகமா இருக்காரு. அந்த சமயத்துல நாரத முனிவர் வந்து அவருக்கு சொல்றார். அவர்தான் வந்து அவருடைய ஆன்மீக குரு. அவர் என்ன சொல்றார், நீ எல்லாத்தையும் கொடுத்த, ஆனா பகவான பத்தினையும் அவருடைய லீலைகளை பத்தியும் அவருடைய பக்தர்களை பத்தியும் நீ இன்னும் கொடுக்கல. அத சொன்ன உடனே அவர் உடனே ஓகேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் அவர் வந்து பாகவதம் எழுதுறார் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி வந்து யார்கிட்டயுமே பேசவே இல்லை. முதல் பரீட்சித் மகாராஜுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானத்தை கொடுக்கின்றார். பகவான பத்தின ஞானத்தை பாகவதம் கொடுக்கின்றார் அப்படின்றத பாக்குறோம். நமக்கு பரீட்சித் மகாராஜுக்கு தெரிஞ்சிடுச்சு இன்னும் 7 நாள்ல நான் இறக்க போகின்றேன் அப்படின்றது. ஆனா நமக்கெல்லாம் அந்த நம்மளோட டைம் தெரியல. ஆனா வந்து பரீட்சித் மகாராஜுக்கு தெரிஞ்சது. அவர் என்ன பண்றாரு, ஓகே கடைசியா ஒருத்த வந்து இப்போ நான் என்னுடைய வாழ்நாள் முடிய போகுது அப்படின்னாக்கா நான் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை எனக்கு சொல்லுங்கன்னு அப்படின்னு தான் அவர் கேள்வியில இருந்து தான் ஸ்டார்ட் பண்றார். அப்ப சுகதேவ கோசாமி என்ன பண்றாரு அப்படின்னாக்கா பகவானை பத்தின ஞானத்தை கொடுக்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா சரண்டர் ஆனதுனாலதான் பரீட்சித் மகாராஜ் சரண்டர் ஆனதுனாலதான் அந்த ஆன்மீக குரு சுகதேவ கோஸ்வாமி கிட்ட இருந்து அவருக்கு வந்து அந்த ஞானம் பிறக்கின்றது. பாகவதத்தை பத்தி சொல்றார். அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நிறைய இந்த முனிவர்கள், ரிஷிகள், நாரத முனி எல்லாரும் இருக்காங்க. அதுல வந்து சூத்த கோஸ்வாமி அப்படின்றவரும் இருக்கின்றார். அந்த ரிஷியும் வந்து இருக்கின்றார். அவரு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நைமிஷாரண்யம் அப்படின்ற ஒரு புனிதமான இடத்துல என்ன பண்றாங்க, எல்லா முனிவர்களும் வந்து கலியுகம் வந்துடுச்சு, இதுல இருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும். ஏன்னா முனிவர்கள், ரிஷிகள், யோகிகள், ஞானிகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை விட மற்றவர்கள் மேல வந்து அவங்களுக்கு இரக்கம் அதிகம். சோ அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த கலியுகத்துல இருக்க மக்களை வந்து எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யாகங்கள் பண்றாங்க. ஆனா அங்க இருக்க மரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா கருப்பா இருக்கு பாருங்க. இருந்தாலும் அவங்களால வந்து ஒரு திருப்தி அடையல.
அப்ப வந்து சூத கோஸ்வாமி கிட்ட வந்து அவங்க வந்து டவுட்ஸ் கேக்குறாங்க, எப்படி வந்து இந்த கலியுகம் உய்யும் அப்படின்னு கேட்கும்போது அதுல இந்த சூத கோஸ்வாமி வந்து பாகவதத்தை பத்தி திருப்பி சொல்றார். அவர் வந்து இந்த சுகதேவ கோஸ்வாமி பரீட்சித் மகாராஜ் கதை சொல்லும் போது அங்க இருந்தார். அந்த கதையை அவர் திருப்பி என்ன பண்றாருன்னா, நைமிஷாரண்ய அப்படின்ற ஒரு புனிதமான இடத்தில் எல்லா முனிவர்களுக்கும் தலைவராக நம்மளுடைய பௌராணிகர் அப்படின்ற ஒரு முனிவருக்கும் சூத கோஸ்வாமிக்கும் நடந்த அடுத்த உரையாடல் அது எல்லாமே வந்து பாகவத்துல வரும் அப்படின்றத வந்து பாக்குறோம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா துருவ மகாராஜர் வந்து பாத்தீங்கன்னா அரசனுடைய முதல் மனைவிக்கு பிறந்த பிள்ளை. அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அப்பாவை பார்க்கும்போது ராஜா உட்கார்ந்து இருப்பார். அவருக்கு 2 மனைவிகள். முதல் மனைவியோட பிள்ளை தான் வந்து துருவ மகாராஜர். இருந்தாலும் வந்து ஒரு பாரபட்சம் அவருக்கு 2வது மனைவி மேலதான் ரொம்ப பாசம். சோ 2வது மனைவியோட பிள்ளை எடுத்து மடியில வச்சு கொஞ்சிட்டு இருப்பார். அதை பார்த்த உடனே இந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஆசை வந்துடும். 5 வயது குழந்தை துருவன் என்ன பண்றாரு, வேகமா போயிட்டு அப்பா மேல ஆசையா போய் அடுத்த தொடையில உட்கார்றாரு. உடனே அவங்களுடைய 2வது தாய் அவருக்கு வந்து ரொம்ப கோபம் வந்துரும். வந்துட்டு என்ன பண்றாருனாக்கா, துருவ மகாராஜர் இழுத்து கீழே தள்ளிடுறாங்க. தள்ளிட்டு நீ வந்து இந்த உன்னோட அப்பா மடியில உட்காரணும்னா என்னோட வயித்துல நீ பிறந்திருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா பேசிடுறாங்க. 5 வயது குழந்தை எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அவங்க போய் அவங்க அம்மா கிட்ட கேக்குறாங்க, அம்மா இந்த மாதிரி என்னோட சித்தி வந்து இப்படி பண்ணிட்டா, நான் என்ன பண்ணணும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு உடனே அவங்க சொல்றாங்க, எனக்கு இதுக்கான ஆன்சர் கிடையாது. ஏன்னா நானே வந்து தனியா தான் இருக்கேன் இங்க. அதனால நீ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, பகவான் கிட்டதான் இதுக்கான ஆன்சர் இருக்கு. நான் வந்து இதை விட பெரிய அரசாங்கம் எனக்கு வேணும். அதனாலதானே இவங்க இப்படி பேசினாங்க. எனக்கு இந்த அப்பாவோட இந்த அரசாங்கத்தை விட பெரிய அரசாங்கம் வேணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அம்மா சொல்றாங்க நீ காட்டுக்கு போய் தவம் பண்ணுன்னு. உடனே துருவரும் காட்டுக்கு போறார் தவம் பண்றதுக்கு. அங்க பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்கும்போது நாரத முனிவர் கேக்குறாரு, ஏன்பா எப்படி தவம் பண்ணணும்னு உனக்கு தெரியுமா? பகவான் கிருஷ்ணர் எப்படின்னு தெரியுமா உனக்கு? அவர் எப்படி இருப்பார்னு தெரியுமான்னு உடனே எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அம்மா சொன்னா இந்த மாதிரி தவம் பண்ணி பகவானை கேட்க முடியும், அவரை பார்க்க முடியும் அப்படின்னுட்டு. எனக்கு இதை விட பெரிய அரசாங்கம் வேணும், அதனால நான் போறேன் அப்படின்னு உடனே அப்ப நாரத முனிவர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி பகவானோட அந்த குணங்கள் எல்லாத்தையும் வந்து அவங்க சொல்றாங்க. அவர் எப்படி இருப்பார், அவருடைய லீலைகள் இப்படி இருக்கும், ரூபம் எப்படி இருக்கும், அவரை பார்க்கும்போது எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்றார். அது அப்படியே அவர் கேட்டுட்டு என்ன பண்றார், போறாங்க. போய் அவங்களும் வந்து தவம் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த அடுத்தடுத்த அத்தியாயத்துல வந்து அவரோட கதைகள் நம்ம வந்து பார்ப்போம். அவர் எப்படி வந்து அந்த தவம் பண்ணார், வெறும் காற்றையே சுவாசித்து தவம் பண்ணார், அந்த மாதிரி எல்லாம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா, இந்திரன்ன்றது ஒரு பதவிதான். சோ இந்திரலோகத்துல இருக்க அந்த இந்திரனுக்கு வந்து பயம் வந்துரும். நம்மளோட இடத்த வந்து அவர் எப்பவுமே வந்து ஒரு இன்செக்யூரா தான் ஃபீல் பண்ணுவார். நம்மளோட இடத்துக்கு இவன் வந்துருவானோன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் ஓடி போய் திருப்பி பிரம்மா கிட்ட வந்து கேக்குறாங்க, இதுக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னு. அவங்க போய் விஷ்ணு கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. உடனே அங்க பாத்தீங்கன்னா பகவான் வந்துடுறாரு அவர் முன்னாடி. இருந்தாலும் துருவன் என்ன பண்றாருன்னா, துருவ மகாராஜர் பகவான் கிருஷ்ணரை பத்தியே மனசார நினைச்சிட்டு என்ன பண்றாரு, அவருடைய ரூபமாவே அவர் வந்து என்ன பண்றாரு, கிருஷ்ணரோட ஞாபகத்திலே வந்து ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்கார். கிருஷ்ணர் முன்னாடி வந்தும் அவருக்கு தெரியல. அவர் என்ன பண்றார், தன்னுடைய சங்கு மூலமாக அவருக்கு வந்து தலையில வந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த ஸ்பரிசம் பட்ட உடனே பாத்தீங்கன்னா துருவ மகாராஜரோட பிரார்த்தனை ஸ்டார்ட் ஆகுது. 5 வயது குழந்தை அவரை பகவானை பத்தின பிரார்த்தனைகளை வந்து அவர் சொல்ல ஆரம்பிச்சிடுறார் அப்படின்றத வந்து பாக்குறோம். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட எப்படி சரணடையணும், அடுத்தது பாத்தீங்கன்னா ராமர் ஹனுமன் இல்லையா, அவர்கிட்ட எப்படி சரணடையணும்ன்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண. மாதாஜி பிரபுஜி 17வது ஸ்லோகம். தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏக பக்திர்விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோ யர்த்தம் அகம் ச மம பிரியஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். இந்த இதுல முழு ஞானம் அதாவது இப்ப நம்ம வந்து சொல்றோம் கிருஷ்ணரை பத்தி நம்ம பிரார்த்தனை பண்ணணும், எப்படி நமக்கு அந்த இது வரும்? இப்ப யார் மேலனா யாரையாவது நமக்கு பிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள பத்தின முழு அறிவு நமக்கு வேணும் இல்லையா? அப்பதான் வந்து அவங்க மேல வந்து அன்பு வரும் இல்லையா? சோ முழு ஞானத்தோடு அவர்கள் கிட்ட தூய பக்தியோட அனன்ய பக்தி சொல்லுவாங்க. எனக்கு வந்து இது வேணும் அது வேணும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு தூய பக்தியோட பகவானுக்கு வந்து நம்மளுடைய தொண்டுகள் செய்யும் போது பாத்தீங்கன்னா, ஏன்னா அவர் நமக்கு ரொம்ப பிரியமானவர்கள், பிடிக்கும். அதனால அவருக்கு தொண்டு செய்யும் போது அவரும் நமக்கு வந்து அவனே வந்து சிறந்தவன், அவன் எப்போதும் வந்து எனக்கும் பிரியமானவன் அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க சொல்றார். மாதாஜி 19வது ஸ்லோகம். மாதாஜி. பஹூனாம் ஜன்மனாம் அந்தே
ज्ञानवान् मां प्रपद्यते वासुदेव सर्वम् इति स महात्मा सुदुर्लभः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகின்றான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். பல பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் தான், ஏன்னா 4 லட்சம் மனித பிறவிகள் இருக்குன்றத நம்ம பாக்குறோம். இதெல்லாம் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அத்தனை பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அதுல பாத்தீங்கன்னா பகவான் அந்த பகவானை பற்றின உண்மையான அறிவு நமக்கு கிடைக்குது. நம்ம பிரம்ம சமயத்துல சொன்ன மாதிரி ஈஸ்வர பரம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தா சர்வ காரண காரணம். எல்லா காரணங்களுக்கும் அவரே காரணமானவர். எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைபவன் மிகவும் அவனே மிகவும் அரிதான மகாத்மா அப்படின்றத பகவான் கிருஷ்ணர் சொல்றார். பிரபுஜி 20-21. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க மாமைஸ் தைஸ் தைர் இருத ஞானாக பரபத்யந்தே தேன்ய தேவதாக தம் தம் நியமம் ஆஸ்தாய பிரகிருத்தியாய நியதாக ஸ்வய. 21. யோ யோ யாம் யாம் தனும் பக்தः ஸ்ரத்தையார்ச்சிதம் இச்சதி தஷ்ய தஷ்யாசலம் சரத்தாம் தாம் ஏவ விததாம் யகம். ஹரே கிருஷ்ணா. இங்க தெய்வ வழிபாடுகளை பத்தி சொல்றாரு. தேவியர்களோட வழிபாடு, துணை தெய்வங்களோட வழிபாடு. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறேன். நம்ம எல்லாருக்கும் ஒரு டிஃப்ரெண்டான இது இருக்கும். நம்ம எல்லாரையும் மதிக்கணும், எல்லாருக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆனா அவர்கள் தான் நமக்கு எல்லாம் அப்படின்ற அந்த சரணாகதி எங்க பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய கிருஷ்ணர் இடத்துல பண்ணணும் அப்படின்றத சொல்றாரு. எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டும் என்று ஒருவன் எண்ணும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான நம்பிக்கையையும் நானே கொடுக்கின்றேன். நம்ம ஒண்ணு கேட்டு நமக்கு கிடைச்சாதான் அவங்க மேல நமக்கு பற்றுதல் வரும் இல்லையா, ஒரு நம்பிக்கை வரும். அதை கொடுப்பதும் பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம சொல்லல, இங்க பகவான் கிருஷ்ணரே சொல்லியிருக்கார் இல்லையா. சோ நம்ம நிறைய தடவை நம்ம அந்த எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துறோம்னா அதோட வேர்ல தான் ஊற்றுறோம். எல்லாமே பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின் போது நம்ம எல்லாரையும் மதிக்கணும். ஆனா நம்மளுடைய அன்பு பகவான் கிருஷ்ணர் கிட்ட தான் சரணாகதி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். 22-23 மாதாஜி. பிரபுஜி. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தயா ஸ்ரத்தயா யுக்தக தஸ்யாராதனம் ஈகதே லபதே தத காமான் மயைவ விகிதான் ஹிதான். 23 படிச்சிருங்க. அத்வது பலம் தேஷாம் தத்பலத் அல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா பாந்தி மாம் அபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இத்தகைய நம்பிக்கையுடையும் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கின்றான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை. அவனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பிக்கையாகவும் அந்த பலனை கொடுப்பவனாகவும் பகவான் கிருஷ்ணரே இருக்கின்றார். தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானது, ஓர் எல்லைக்கு உட்பட்டது. தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஏன்னா ரொம்ப திவ்யமானது. பகவான் கிருஷ்ணரோட அந்த பிருந்தாவனம் கிருஷ்ணலோகம் பாத்தீங்கன்னா கோலோகம் ஒரு செல்ஃப் இலுமினேட்டிங் ஒன். அங்க சூரியன் சந்திரன் கிடையாது. நிரந்தரமாக எப்போதும் மக்கள் ஆனந்தமாக இருக்கின்றார்கள் பார்த்தோம். மற்ற எல்லா லோகங்களும் பாத்தீங்கன்னா நம்ம போயிட்டு நம்மளோட அக்கௌண்ட் முடிந்ததுக்கு அப்புறம் திருப்பி நம்ம இந்த மத்திய உலகத்துக்கு வந்தே ஆகணும், இந்த பூமிக்கு வந்தே ஆகணும் அப்படின்றத பாக்குறோம். 24வது ஸ்லோகம் மாதாஜி. பிரபுஜி. அவ்யக்தம் வியாப்திம் ஆபண்ணம் மன்யந்தே மாமபுத்ய பரம் யாவம் அஜானந்தோ
மாமாவ்யம் அனுத்தமம். ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா என்னை மாதாஜி. பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார்கள் அப்படின்றத வந்து கிருஷ்ணன் சொல்றாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய இது துவைதம் அத்வைதம் அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம ஷார்ட்டா நம்மளோட இந்த இதுல பாக்குறது என்னன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, பகவான் கிருஷ்ணர் வந்து அருவமானவர், தெய்வத்திற்கு வந்து வந்து ஒரு இது கிடையாது, ஒளி ரூபமா இருக்கின்றார், அவரை அடைவதே சிறந்தது அப்படின்லாம் வந்து ஒரு குரூப் போயிட்டு இருக்கு. ஆனா அது வந்து சிற்றறிவு அப்படின்றத வந்து நம்ம கிருஷ்ணர் இங்க நமக்கு சொல்றார். 25, 26 மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாகம் பிரகாஷ சர்வஸ்ய யோக மாயா சமாப்ருதः மூடோ மூடோஹயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜம் அவ்யயம் 26 வேதாகம் தீதானி வர்தமானானி அர்ஜுனா பவிஷ்யானி சா பூதானி மாம் து வேத ஹரே கிருஷ்ணா. சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன் அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிய மாட்டார்கள். அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான், அவரே சொல்றாரு. யாராவது வந்து நம்ம எந்த ஒரு தெய்வங்களை எடுத்துக்கிட்டாலும் யாருமே வந்து நான் தான் கடவுள்னு சொல்ல மாட்டாங்க இல்லையா? இப்ப வந்து நம்மளோட ஹையஸ்ட் போஸ்ட்ல யார் இருக்காங்களோ அவங்க சொல்லியிருக்காங்க, நான் தான் வந்து சிஎம், நான் தான் பிஎம் சொல்லிக்குவாங்க. ஏன்னா அவங்க அதான் அந்த பொசிஷன்ல தான் இருக்காங்க இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் சொல்றார், அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் தான் வந்து முழுமுதற் கடவுள். கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை அப்படின்றத வந்து கிருஷ்ணர் இங்க நமக்கு சொல்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. 28வது ஸ்லோகம். ये स्वां द्वन्द्वकदं पापं जनानां पुण्यकर्मणां ते द्वन्द्वमोहनिर्मुक्ता भजन्ते मां दृढव्रता. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம். ஆனா வந்து உண்மையான பக்தன் அவங்களோட இந்த புண்ணிய கணக்கு பாவ கணக்கு அதெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் அவங்க வந்து இருமையில இருந்து விடுபட்டார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க மட்டுமே வந்து பகவானுடைய நித்திய பக்தி தொண்டுல வந்து மன உறுதியோட இருப்பார்கள் அப்படின்றத வந்து நம்ம இங்க வந்து கிருஷ்ணர் சொல்றார். கடைசி ஸ்லோகம், அதுக்கு முன்னாடி இந்த தியான ஸ்லோகம் சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ண கடைசி ஸ்லோகம் சொல்லிடலாம். படிங்க மாதாஜி பிரபுஜி. நான் படிச்சிடும் மாதாஜி. படிங்க பிரபுஜி. சாதி பூதாதி தெய்வம் பிரபுஜி, ஓம் தத் சத் ஸ்கிரீன்ல தெரியுற மாதிரி படிங்க. சரிங்க மாதாஜி. ஓம் தத் சத் इति श्री भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्री कृष्णार्जुन संवादे ज्ञान विज्ञान योगं नाम अध्यायं 7 सादि भूतादि दैवं मां सादि यज्ञं स यो विदुः प्रयाण कालेऽपि स मां दे विदुर् युक्त सेदसः. ஹரே கிருஷ்ண. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரம புருஷ பகவானான என்னை அறிய முடியும். நம்ம கடைசி நேரத்துல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய அடுத்த பிறவியை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடியது. சோ பகவான் கிருஷ்ணர் தான் வந்து அல்டிமேட் காட் அண்ட் அவர்கிட்ட இருந்து தான் நம்ம வந்திருக்கோம். அவரையே நம்ம வந்து சென்றடையணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவர் தான் வந்து எல்லாவித யாகங்களை ஆள்பவர் அப்படின்றதையும், பௌதிக தோற்றம் மற்றும் தேவர்கள் எல்லாத்துக்கும் வந்து பகவான் கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம யார் புரிந்து கொள்கின்றார்களோ அவர்களே மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானை அறிந்து அவரிடமே சென்றடைய முடியும் அப்படின்றத வந்து கடைசி ஸ்லோகமாக 30வது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார். இன்றைய அத்தியாயத்தோட சுருக்கம் பாத்தீங்கன்னா, கிருஷ்ணாவை பற்றிய அறிவின் மகிமை வந்து முதல் மற்றும் 3வது ஸ்லோகத்துல பார்த்தோம். அவருடைய பிரிந்த சக்திகள், ஜடசக்தி, ஆன்மீக சக்தி, தாழ்ந்த மற்றும் உயர்ந்த சக்தி, யாரெல்லாம் அவர்கிட்ட சரணடைவார்கள், யாரெல்லாம் அவர்கிட்ட
சரணடைய மாட்டார்கள். மற்றும் தேவதேவியர்களோட வழிபாடு, அவர்களோட நம்பிக்கை, அந்த பலன் வந்து என்ன அப்படின்றத வந்து பகவான் கிருஷ்ணன் நமக்கு சொன்னார். இதோட இன்னையோட அத்தியாயம் முடிகின்றது. வாஞ்ச கல்பதருப்யஷ கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கி ஜெய். ஜெய் ஸ்ரீல பிரபுபாதி கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. So all glories to assembled devotees. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Draupadi.